ஃபுல்லாக முள் தான் ஃபுல்லாகவே. அதில் ஃபுல்லாக கொடி இருக்கும். அது எடுக்க கஷ்டம். இங்கே பாருங்கள் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருக்காருன்னு. ஆனால் நல்லாயிருக்கும். நான்லாம் சின்ன வயசுலாம் நிறைய சாப்பிட்ருக்கேன். பழம் அவ்வளவா இல்லை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட், பழம் இருக்குது, சாப்பிடுவோம். இன்னும் 2-3 இடம் இருக்குது, போய் பார்ப்போம். இதுதான் அந்த பழம். இது சில ஊரில் வந்து தொப்பி பழம் கூட சொல்லுவாங்க.